வெல்கம் பேக் டு லிரிக் கேமிங். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்க்க நம்ம சேனல் புதுசாக பார்க்க என்ன சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் கிளிக் பண்ணி பாருங்க. நம்ம வாங்க நம்ம வீடியோ பார்க்கலாம். இன்றைக்கான வீடியோ என்னன்னு கேட்டிங்கன்னா ஷார்ட் கன் ஸ்கின் நான் எப்படி எடுக்கிற எவ்வளோ டைமண்ட் அது தான் பார்க்கலாம். வாங்க நண்பா பார்க்கலாம். ஷார்ட் கன் ஸ்கின் அப்புறம் ஒரு பன் மேல் ஃபீமேல் இருக்குது, மேல் இருக்குது, அப்புறம் ஒரு கத்தி ஸ்கின்னு ஓல்டு கத்தி, அது எப்போ இந்த கத்தி ஸ்கின்னு. அப்புறம் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு 20+ அப்புறம் 200 டைமில் கொடுத்துருக்காங்க. 20 நம்ம சுற்றலாம் கிடைக்குமா? ஆனால் இது கங்கராஜ் கிடைக்கலையா? 200 சுற்றலாம். 10+1 டக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக்கை கிளிக் பண்ணுங்கள். இது மாதிரி உங்களுக்கு கன்ஸ்கின்ல இது மாதிரிலாம் உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் டைமண்ட் செக் பண்ணுவாங்க, கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கன்ஃபார்ம் அனுப்பிச்சுடுறேன். எப்படி ஓபி ஷார்ட் வேறு மாதிரியான கன் பாருங்கள், மஜாவாக இருக்குது கன்று, உண்மையாக இருக்குது, வேறு மாதிரி. ஓகே, இதோட வீடியோ முடிச்சு போகிறேன். நன்றி, பாய் பாய்.